ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எங்கள் மாமனாருக்கு நான் செஞ்ச கனவா குழம்பு வந்து சாப்பாடு வைக்க போகிறேன். இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்றத எங்கள் மாமனார் வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றத ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. மாமா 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 நான் செஞ்ச இப்போ கனவா குழம்பு வந்து நீங்கள் இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்லணும், சரிங்களா? எப்படி வச்சுருக்கேன் உங்கள் மருமக அப்படின்னு. இங்கிட்டு வாதியா, ஐயா சாப்பிட்டுட்டோம். நல்லா கிராமத்தில் வைக்கிற மாதிரி இருக்கான்னு சொல்லுங்க. ஐயா எப்படி இருக்குன்னு கேளு பாப்பா. ஐயா இப்பதான் வந்து எடுத்து ஊத்துறாங்க, தட்டுல எடுத்து வச்சுக்கிறாங்க. சொல்லட்டும் இருங்க. உங்க பேத்தி கெட்டிக்காரி தான். ஐயா சாப்பிட்டு சொல்லுவாங்க பொறு இரு அப்படிங்கிறா. சாப்பிடட்டும் பொறு சொல்லுவாங்க அப்படிங்கிறா. முடிய தர்றாங்களா? இல்ல இப்படி எடுத்து சாப்பாடு எடுத்துட்டு இப்படி இப்படி இது பண்ணிட்டு சாப்பிட்றாங்களா சாமி கும்பிட்டு, அதுக்கு சொல்றாங்க. எப்படி இருக்கு சொல்லுங்க. உப்புவாமா காரமாமா? கனவா குழம்பு உப்பு காரம் எல்லாமே சரியா இருக்கு. நல்லா இருக்கு, நல்ல முறையில் இருக்கு. கிராமத்து முறையில வச்ச மாதிரி இருக்கா? இவதான் ஆட்டா என் மேல தாயிரா. கிராமத்து சமையல் இது போல நல்லா நல்லா இருக்கு, கிராமத்து சமையல் மாதிரி. சரி நீங்க சாப்பிடுங்க. தியா பாய். ஸ்கூல் போயிட்டு வந்தீங்களா? உங்களுக்கு புக்கெல்லாம் வாங்கினாங்களே, என்ன புக்கு கொடுத்தாங்க? இந்த ஒரு கருத்து இங்கே இருங்க, எங்கே ஒழிச்சு வச்சிருக்கேன். அவங்க அண்ணன் வந்தா இது பண்ணோம். நான் பிடிச்சிக்கிறேன், எடு. விட்டா மண்டை நசிக்கு பேரு. எடுப்புல என்ன பிள்ளை பண்ற? தூங்குறியா உள்ள? கட்டு. இங்கே பாருங்க, இது ரெண்டும் தரணிஸோடது, தியாவோடது வாய்ப்பாடு. இது வந்து இன்னைக்கு நாங்கள் பர்ச்சேஸுக்கு போயிருந்தோம் இல்லையா மார்க்கெட்டு. அப்போ வந்து பாப்பாவுக்கு தமிழ் மலர்னு வந்து தமிழ் புக்கும் இங்கிலீஷ் அதுவும் வாங்கியிருக்கோம். பாப்பா வந்து இதில் நல்லா படிக்கலாம் அப்படின்னுக்காக ஒவ்வொரு படத்தையும் பார்த்தாலே அவளே சொல்லிடுவா. அதுக்காக தான் படம் போட்ட அந்த இது வந்து வாங்கி கொடுத்துருக்கோம் பாப்பாவுக்கு. இது என்ன பாப்பா? இது என்ன? இது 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 ஒட்டு இல்லை உதடு. இது ஒன்னோடதுல தொட்டு தொட்டு காட்டு. இது என்ன? இது என்ன? இப்படி சொல்லு. கண்ணு அப்படி சொல்லு. இது வாய், பல்லு, உதடு, காது. காது காது எங்க இருக்கு? காது எங்க இருக்கு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது குட்டி வீடியோ தான். ஐடி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் பாப்பாக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். பாய் சொல்லுங்கள். பாய். வாழ்க்கை தமிழ் சொல்லு.